வணக்கம். இன்றைக்கி கீதா சமையலறையில் நம்ம பார்க்க போகிறது வறட்டு இருமலை சரி பண்ணக்கூடிய சிம்பிளான 4 ஹோம் ரெமெடிஸ் தான். வீட்டில் இருக்கிறத வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரெமெடிக்கு 1 கப் தண்ணியை ஒரு பவுலில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் உலர் திராட்சை, ட்ரை கிரேப்ஸ்னு சொல்லுவாங்க, அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அடுத்து 1 துண்டு வெல்லம். ஸோ கருப்பட்டி இருந்தால் கூட கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. பனங்கற்கண்டு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா பாயில் ஆகணும். இப்போ நல்லா பாயில் ஆயிடுச்சு, வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இது ரெகுலராக குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா இருமல் நல்லா சரியாகும். ஸோ குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து செகண்ட் ரெமெடி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு நல்ல வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க 1 கப்பில். அதோட லெமன் ஜூஸ் 1 ஸ்பூன், அடுத்ததாக 1 ஸ்பூன் ஹனி. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு ஆறுறதுக்கு முன்னாடி அந்த வெது வெதுப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த டைம்லேயே குடிச்சிருங்க. ஸோ இதுவுமே ஒரு நாளைக்கு 2 to 3 டைம்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா இருமல் நல்லா க்யூர் ஆகும். அடுத்து 3வது ரெமெடி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கும் 1 கப்பில் வார்ம் வாட்டர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, சில்லுனாகவும் இருக்கக்கூடாது, நல்லா வார்மாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட சீரகப்பொடி இல்லை அப்படின்னா ஜீரகத்தை லைட்டாக பவுடர் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து பனங்கற்கண்டு. ஸோ பனங்கற்கண்டுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க, பனங்கற்கண்டு இல்லை அப்படின்னா. ஆனால் பனங்கற்கண்டு போட்டிங்க அப்படின்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி இதுவுமே வெது வெதுப்பாக இருக்கும்போதே குடிச்சிட்டே வந்தீங்கன்னா சரியாகும். அடுத்து 4வது ரெமெடி. ஸோ இதுக்கும் வார்ம் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதோட ஜிஞ்சரோட ஜூஸ், இஞ்சி ஜூஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அடுத்து ஹனி. ஸோ இந்த 4 ரெமெடியில் ஏதாவது ஒன்று நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். ஸோ ஒரு நாளில் இது 3 டைம்ஸ் எடுத்துக்கோங்க, அப்போ ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.